இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. என்ன ஒரே மழையாக இருக்குது, கனமழை இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காப்பி குடிக்க போகிறேன், காப்பி குடிக்கன்னு தான் நினைக்கிறீங்க. இல்லை, இது வந்து மஞ்சள் கலந்த பால், சூடான மஞ்சள் மிளகு கலந்த பால். மஞ்சள் மிளகுக்கு மகத்துவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது நாள்பட்ட சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்து. பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்க, இயற்கையை மீறி எதுவும் நடக்காது, நடந்தால் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இயற்கைக்கு மிஞ்சிய மருத்துவம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் அது. அதாவது உங்களுக்கு காஃபி குடிக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் சூடான பால், வெதுவெதுப்பான பாலில் மஞ்சளும் மிளகும் கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நாள்பட்ட சளியையும் போக்கிறோம். அதே போல் மஞ்சள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அதனால் இதில் வந்து நோய் கிருமிகளை அழிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியா நோய் தொற்றுகளை நீக்கி நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளி, திரும்ப இந்த சைனஸ் பிரச்சனைக்கு இது வந்து ரொம்ப நல்ல நிவாரணமாக இருக்கும். அதே போல் சுவாச அமைப்பு, இந்த ஆஸ்துமா, அதே மூச்சுக்குழாய் அலர்ச்சி, இந்த பிரச்சனைகளுக்கும் இந்த பாலை நீங்கள் அடிக்கடி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதை மிக்ஸ் பண்ணுற விதம் பாருங்கள். அதாவது சூடான பாலில், அதாவது ரொம்ப சூடு வேண்டாம், வெதுவெதுப்பாக மிதமாக இருக்கட்டு. அந்த பாலில் கொஞ்சம் பியூர் நல்ல மிளகு, பியூர் மஞ்சள் அப்படியே நினைக்கிறீங்க. இப்போ இது வந்து நான் நல்ல மிளகை வீட்டில் கடையில் வாங்கி வீட்டில் மிக்சியில் வச்சு திரித்து வச்சுருக்கேன். நம்ம வேலைக்கல்லர்கள் தானே, கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும், கவலைப்படாதுங்க. இது வந்து பியூராக இருக்கும். அதே போல் மஞ்சளையும் இதில் ஆட் பண்ணுங்கள். அதாவது நான் இவ்வளவு மஞ்சள் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் மீதி வைக்கிறேன், பார்த்துடுங்க. நம்ம குடித்தா ரொம்ப நல்லது தான். மஞ்சள் வந்து கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய திறமை இருக்குது. அதே போல் மிளகை நம்ம வந்து கருப்பு தங்கம் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. அதாவது அதில் அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது. மிளகுல இருக்க மருத்துவ குணம், பைப்பரின் அப்படிங்கிற ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம உடம்புல தேங்கியுள்ள வாயுகளை அகற்றக்கூடிய திறமை இருக்குது. வெள்ளைக்காரர்கள் கூட அதாவது நமக்கு நல்ல மிளகு, நம்ம நாட்டில் இருக்க இயற்கை வளம் எல்லாத்தையும் சுரண்டுறதுக்காக தான் படையெடுத்து வந்தாங்க. அதில் மெயினான விஷயம் நல்ல மிளகுக்கு டேஸ்ட்டு, மருத்துவ குணத்தில் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. என்ன ஒன்று, நம்ம இந்த மிளகு பால் குடிக்கக்கூடிய நேரத்தில் நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிச்சின்னா அதை அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப நாள்பட்ட சளி, இருமல், தொடர் இருமல், வறட்டு இருமல் இதெல்லாம் நீக்கிறோம். சளியை விரட்டக்கூடிய மஞ்சள் மிளகு ரெண்டுமே, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மஞ்சளும் சேரக்கூடிய நேரத்தில் சளி இருமல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, பறந்து ஓடிடும். இப்போ நான் வந்து இந்த பால் எடுத்து குடிக்கிறேன். இதே போல் நீங்கள் நைட்டு டெய்லி வறட்டு இருமல் உள்ளவங்க அப்படின்னாலும் இதை எடுத்து குடிங்க. உங்கள் உடம்புல இருக்க நாள்பட்ட சளி பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் க்யூர் ஆகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.